வணக்கம், நான் ஏகே. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்குற ஒரு டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, ஹவு டு சூஸ் அ பெஸ்ட் ஏசி, அதாவது ஏர் கண்டிஷனர் வந்து உங்கள் வீட்டுக்கு எப்படி சூஸ் பண்ணுறது, என்னெல்லாம் முக்கியமான விஷயம் வந்து பார்க்கணுன்றது தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஸோ ஏசி வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரூம் எந்த மாதிரி ரூம் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணணும். எந்த மாதிரி ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரூமோட சைஸு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பெட்ரூமில் போகிறீங்க, இல்லை ஹாலில் போகிறீங்க, எங்கே வேணால் போகிறீங்கன்னா அந்த ரூமோட சைஸ் வந்து என்ன சைஸுன்றதை பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்கள் ரூமோட சைஸு 10x10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 10x10 100 ஸ்கொயர் ஃபீட் வரும். 100 ஸ்கொயர் ஃபீட்க்கு ஒரு ஏசி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து 110 சூஸ் பண்ணணும். ஸோ ஆனால் வந்து மினிமம் என்னோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா 1.510 சூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம் வந்து நீங்கள் 110 சூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, வால் வந்து ஒரு சைடில் வந்து வெயிலோ இல்லை நீங்கள் டாப் ஃப்ளோர் இருந்தீங்கன்னா அப்போ அந்த 110 வந்து உங்களுக்கு அந்த ரூமில் வந்து பத்தாது. அப்போ வந்து 1.510 வந்து உங்களுக்கு தேவைப்படும் நல்ல கூலிங் வரது. ஸோ இதுவே ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரூமுக்கு வந்து 10x10 இதில் என்ன சூஸ் பண்ணுவாங்கன்னா, கடையில் வந்து 110 எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் 110 எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் போகிறீங்க, நைட்டு ஃபுல்லாக ஓடும், லைட்டாக சில்னஸ் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து ரொம்ப கூலிங்காக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் வராது. ஸோ இது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏசி சூஸ் பண்ணும்போது உங்கள் ரூம் சைஸு ஃபஸ்ட்டு என்ன சைஸில் இருக்க பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 100 ஸ்கொயர் ஃபீட்னா 110, 1.5 என்னோட ப்ரிஃபரன்ஸு. இப்போ வந்து 150 ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஹால் வந்து 210 அது மாதிரிலாம் போட்டிங்கன்னா பெஸ்ட் கூலிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு ரூம் சைஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் வந்து ரொம்ப ஏசி டைப்பு, ஸ்பிளிட்டா இல்லை வந்து விண்டோ ஏசி அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லோரும் ஸ்பிளிட் ஏசி தான் போடுறாங்க. பட் ஆனால் நீங்கள் கொஞ்சம் இதையும் பார்த்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரூமில் வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு ஸ்பிளிட் ஏசி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லைனா, ஏன்னா சம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு க்ளோஸ்டாகவே இருக்கும். ஸோ வேறு எங்கேயுமே வென்டிலேஷன் இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் ஏசி போகிறதுக்கு இடமே இல்லைனா அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ விண்டோ சைடில் இருக்கிறது போட்டுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டாவது முக்கியமான விஷயம். ஸோ ஸ்பிளிட் ஏசியா இல்லை விண்டோ ஏசி அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அடுத்து வந்து ஏசியில் ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரும் அந்த காயிலும். அந்த மோட்டர் காயில் என்ன மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மோட்டர் காயில் ரெண்டே இதில் தான் வருது, மெட்டீரியல் தான். ஒன்று வந்து அலுமினியம், இன்னொன்று வந்து காப்பர். ஸோ ரெண்டு மெட்டீரியல் தான் இப்போ மார்க்கெட்டில் எல்லாத்துக்குமே விற்கிறாங்க. இந்த அலுமினியம் ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்னா, அது வந்து காஸ்ட் வைஸ் மெட்டீரியல் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஆனால் வந்து கூலிங் வந்து பெட்டராக தான் இருக்கும். பட் ஆனால் காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அதில் எதனா ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ரொம்பவும் அது மொத்தமே வந்து கட் பண்ணி தூக்கி போடுற மாதிரி தான் ஆப்ஷன் இருக்குது அலுமினியம் கண்டென்சரில். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் வந்து நீங்கள் காப்பரில் ரெண்டாவது வந்து காப்பர் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து அதை நீங்கள் கட் பண்ணாலும் வந்து திருப்பி வெல்ட் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அதனால தான் காப்பர் கண்டென்சர் எல்லாருமே சூஸ் பண்ணுற ஒரே முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ இருக்க ஏசியில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வாரண்டியை பொறுத்த வரைக்கும் காப்பர் கண்டென்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5 to 10 years வந்து கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இன்வெர்டர் டைப், அதாவது டைப்பர் பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லை இன்வெர்டர் ஏசியா இல்லை இப்போ ரீசெண்டாக ட்ரிபிள் இன்வெர்டர், டூயல் இன்வெர்டர் நிறைய வந்திருக்கு ஆப்ஷன்ஸு. இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஏசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பெட்டர் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எவ்வளோ நேரம் ஏசி ஓட போகுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ரொம்ப கரண்ட்டை வந்து ரொம்ப பார்க்குறீங்க, மிஞ்சி ஒரு 4 hours தான் யூஸ் பண்ணுவீங்க, உங்கள் ஏரியா வந்து ரொம்ப உங்கள் வீடு வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் வந்து சில்னஸான கொஞ்சம் ஷேடியான வீடு தான், அதாவது நிழலாக இருக்கிற வீடு தான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மல் ஏசி வந்து 3 ஸ்டாரோ இல்லை 5 ஸ்டாரோ வந்து நார்மல் ஏசியில் நீங்கள் சூஸ் பண்ணணும். நீங்கள் இன்வெர்டர் ஏசி ஏன் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கரண்ட் கம்மியாகும் சொல்லுவாங்க. கரண்ட் கம்மியாகிறது எப்போ ஆகும்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து 8 to 10 hours இல்லை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 15 hours இந்த மாதிரி கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறீங்க. ஏன்னா சப்போஸ் வந்து ஸ்கூல் வச்சு இல்லை ஒரு இன்ஸ்டியூட்டோ இல்லை வந்து ஒரு ஆஃபீஸோ அது மாதிரி கண்டினியூஸாக ரன் ஆக போகுதுன்னா அந்த இதில் கண்டினியூஸ் ரன் இருக்கும். அப்போ கண்டினியூஸ் ரன்னில் இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நார்மல் கண்டென்சரில் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஏசி ஆன் பண்ணிங்கன்னா ஒரு பீப் வந்து வேவ்ஸ் மாதிரி போகும். வேவ்ஸ் வந்து டாப்பில் ரீச் பண்ணுறோம். இந்த 24 ரீச் பண்ணால் மொத்தமாக கட் ஆஃப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் பண்ணிட்டு எப்போ டெம்பரேச்சர் டவுன் ஆகுதோ அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து பாப்பப் ஆகி திருப்பியும் வந்து ரன் ஆகும். ஸோ இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, பவர் வந்து சடனாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஏசி வந்து 1500 to 2000 watts வரைக்கும் பீக் அடிச்சுட்டு திருப்பி வந்து 1000 wattsக்கு ஏறும். ஸோ இது மாதிரி பீக் அடிக்கும் போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கரண்ட் வந்து அதிகமாக இழுக்கும் அப்படின்றது அவங்களோட பாயிண்ட். இன்வெர்டர் ஏசியில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே அதுவும் பீக் அடிக்கும். பார்த்தீங்கன்னா 1000 watts பீக் அடிச்சு அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஸ்லோவாக இறங்கி ஒரு 800 watts இல்லை 700 watts அப்படியே ஸ்டேபிள் ஆகி இந்த 700 wattsலேயே ரன் ஆகிட்டு இருக்கும். இதுதான் இன்வெர்டருக்கும் நார்மல் ஏசிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூலிங் கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். கூலிங் கெப்பாசிட்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து உங்கள் ஏசி 110 இருக்கும், ஆனால் அதில் கூலிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்து 2500 கூட இருக்கும். நீங்கள் பிடியூன்னு அதில் போகிறப்ப நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஏன்னா வந்து சம் ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடியூ 110 இல்லை 1.5 போட்ட மாதிரி அந்த பிடியூ வந்து கொஞ்சம் வந்து மேனிப்புலேட் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடியூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம்.
2.5 டன்னில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 BTU இருக்கும். சம்டைம் 4800 வரைக்கும் ஓகே. அதுக்கு மேலே கம்மியாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து என்ன கூலிங் கெப்பாசிட்டி வந்து நீங்கள் வாங்குறேன்றதை பொறுத்து வந்து இந்த கூலிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் வேல்யூ வந்து இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே மாதிரி தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெர்டர் ஏசி நீங்கள் சூஸ் பண்ணுறதும் இந்த ஸ்டார் வேல்யூ சூஸ் பண்ணுறது ரெண்டும் ஒன்று தான். இந்த இன்வெர்டர் ஏசி சூஸ் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஸ்டார் ஏசி சூஸ் பண்ணாலும் 5 ஸ்டார் ஆல்மோஸ்ட் 200 யூனிட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கன்சியூம் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்டில் நீங்கள் ஒரு 5 ஸ்டார் ஏசி சூஸ் பண்ணுறீங்கன்னா 1800 வாட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க 5 ஸ்டார் ஏசி. இதே வந்து 3 ஸ்டார் ஏசி எவ்வளோ கன்சியூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 வாட்ஸ் யூனிட்ஸ் அது மாதிரி இந்த ரேட் வந்து கன்சியூம் பண்ணும். அதாவது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட வந்து 200 யூனிட்ஸாக வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் எப்பவுமே 3 ஸ்டார் சூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் 24 hours ஏசி உங்கள் ஆஃபீஸ்லேயோ ரன் ஆகுதுன்னா அப்போ நீங்கள் 5 ஸ்டார் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அப்போ ஃபார் 6 monthsக்கு ஒரு 220 சேவ் ஆகுதுன்னா அது உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான் கணக்கில் வரும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன்னா இந்த 3 ஸ்டாருக்கும் 5 ஸ்டாருக்கும் ப்ரைஸ் டிஃபரன்ஸ் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10,000 rupees வந்து 5,000 rupees வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் பேர் பண்ண முடியுமான்றதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இந்த வாரண்ட்டி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா இப்போ வர ஏசியில் ஒவ்வொரு ஏசிலும் ஒரு மெக்கானிசம் இருக்குது, ஒரு குவான்டிட்டிஸ் ஆஃப் லெவல் இருக்குது, இதுவும் இருக்குது, இதுவும் ஒன்றும் இல்லை குவான்டிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த வாரண்ட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சில ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக எந்த ஏசி எடுத்தாலும் வந்து ஃபுல் செட்டுக்கு வந்து 1 year வாரண்ட்டி தராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்சர் வந்து கம்ப்ரஸருக்கு வந்து 5 years வாரண்ட்டி அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இவ்வளோ 1 year வாரண்ட்டி ஃபார் ஃபுல் செட்டு, 5 years ஃபார் கண்டென்சரி. ஆனால் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி அதாவது இன்வெர்ட்டரில் என்ன பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா 10 years வரைக்கும் கம்ப்ரஸரில் வந்து ஒன்றுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 1 year வந்து ஃபுல் செட்டு கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில கம்பெனிஸில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா 10 years வந்து கம்ப்ரஸர் இருக்கும், 5 years வரும் கண்டென்சர் இருக்கும், அப்புறம் 2 years வந்து உள்ளே இருக்க பிசிபி அதாவது மதர் போர்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இருக்க ஒரு மதர் போர்டு இருக்கும். அந்த மதர் போர்டு தான் இருக்கலே வெரி காஸ்ட்லின்னு சொல்லிட்டு இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா மோஸ்ட்லி வந்து ஒன்று அதிக செலவு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே இருக்க அவுட்டோர் செட்டில் இருக்கும். செகண்ட் வந்து இண்டோர் செட்டில் உள்ள அந்த போர்டு வந்து சர்க்கியூட் வந்து போயிடுச்சுன்னா மொத்தம் 10,000 ரூபாய் வந்து மினிமம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து இதெல்லாம் எதெல்லாம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷார்ட் சர்க்கியூட்னு சொல்லுவாங்க. ஷார்ட் சர்க்கியூட் எதனால இன்வெர்ட்டர் ஸ்டெபிலைசர் போர்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்டெபிலைசர் போடுறதுனால சம்டைம் வந்து ரொம்ப ரேராக ஈவெண்ட்டாக நடக்கிற விஷயம். அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க மதர் போர்டு வந்து எடுத்துக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ரீசெண்டாக வர சில கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 5 years வரைக்கும் வாரண்ட்டி தராங்க. ஸோ இது முக்கியமாக பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் வாரண்ட்டி விஷயத்துக்கு. ஸோ இதுதான் ஃபைனலாக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர். ஏன் சர்வீஸ் சென்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் வந்து நீங்கள் சூஸ் பண்ண அந்த பிராண்ட் வந்து உங்கள் ஏரியாவில் எத்தனை அவ்வளோ விற்றுருக்குன்னு ஓரளவுக்கு உங்கள் ஏரியா நீங்கள் ஒரு சப்போஸ் நீங்கள் வாக் பண்ணுறீங்களோ இல்லை வந்து பைக் எடுத்து போகிறீங்க அப்போயே இந்த கவனிச்சு பார்த்தீங்கன்னா எது அதிகமாக விற்றுருக்குன்னு கவனிச்சாலே அந்த சர்வீஸ் சென்டருக்கும் ஒரு லிங்க் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிராண்ட் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பேனாசோனிக்கே வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ இருக்க ரீசெண்டாக வந்து பேனாசோனிக் இப்போ என்டர் ஆயிருக்காங்க. அவங்க வந்து ஜாப்பனீஸ் பிராண்ட் தான் ஒன்றும் கேட்பாங்க பெட்டராக இருக்கும் எல்லாமே ஓகே தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா சர்வீஸ் சென்டர் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நம்ம ஒரு ஊரில் இருக்கும் ஒரு குக்கிராமத்தில் ஒரு வில்லேஜ் சைடில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சர்வீஸ் சென்டர்லாம் நீங்கள் எதனா கால் பண்ணால் கூட அவங்க வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. திருப்பியும் வந்து நீங்கள் ஏன்டா வாங்கணுன்ற ஃபீலிங்கில் வந்து இருப்பீங்க. ஏன்னா வந்து சர்வீஸ் சென்டர் ரொம்ப உங்கள் ஏரியாவில் இருக்கான்னு சொல்லிட்டு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த கஸ்டமருக்கு கால் பண்ணி இது மாதிரி இந்த ஏரியாவில் சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு கேட்டுட்டு வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் எந்த கம்பெனியை சூஸ் பண்ணிக்கலாம் அந்த கம்பெனிக்கு டேட்டா கால் பண்ணி இந்த மாதிரி ஏசி வாங்க போகிறோம் இங்கே சர்வீஸ் சென்டர் இருக்கான்னு கேட்டாங்கன்னா அப்போ வந்து அவங்களே சொல்லிடுவாங்க இந்த இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் இல்லைனா வேறு பிராண்ட் சூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸ் சென்டர்னு பண்ணிங்கன்னா அந்த இடத்துல இருக்குன்னா ரொம்ப பிரச்சனையாகிடும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஸோ ஏசியில் இருக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இவ்வளோ தான். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால ஏசி வந்து ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். முக்கியமாக ஃபைனலாக ஒரு டிப் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசி வாங்கும்போது பிராண்டோட மாடல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டோட மாடலில் XYZ 110 அப்படின்னு போட்டு சின்னதாக மாடிஃபை பண்ணி 120 113 மாறி வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன ப்ளஸ்ஸும் மைனஸும் வந்து ரொம்ப அதிகமாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட ஏசியோட என்ன வாங்க போகிறீங்கன்றது வந்து உங்கள் ஸ்பெக்கை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து நீங்கள் கிட்ட போயிட்டு வந்தீங்கன்னா
மாடல் நம்பர் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவீங்க. சப்போஸ் அது பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் இல்லாமல் அலாய் வந்து கம்மியாக இருக்கும். சப்போஸ் ஆன்லைனில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஸோ நிறைய வந்து இது மாதிரி வந்து தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் பிராண்டு நீங்கள் மாடல் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கும் இந்த ஒரு பிரச்சனை நடக்குது. ஏன்னா வந்து செல்லர் வந்து ஜஸ்ட் மாடல் நம்பர் போட்டு ஏதோ ஒரு ஸ்பெக்கை வந்து போட்டு விட்றாங்க. ஆனால் நீங்கள் வரும்போது வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் அலாய் வாங்குனீங்களோ இல்லை இன்வெர்டர் வாங்குனீங்களோ நிறைய மிஸ்மேட்ச் ஆகி உங்கள் வீட்டுக்கு வரதுக்கும் வாய்ப்பு அதிகம். அதே டைமில் நீங்கள் கடையில் போய் வாங்கும்போது அவங்க என்ன ஸ்பெக் சொல்கிறாங்க அதில் கரெக்டாக இருக்கான்னு மேட்ச் பண்ணிவிட்டு அந்த மாடல் நம்பர் நீங்களும் ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஏசியை வந்து வாங்கிடலாம். எந்த ஒரு அசல் பர்சனும் யாரும் தேவையில்லை. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஏசி வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து பெஸ்ட் பையில் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.